ஸ்ரீ சிவாய நமஸ்துபியம் ஹர ஹர மகாதேவா. வணக்கம். நாளைக்கு வந்து மகாலய அமாவாசை இல்லைங்களா? அதுக்கு தான் இப்போ வந்து நான் அரச மரத்துக்கிட்ட வந்திருக்கேன். இது எங்கள் ஸ்கூலில் இருக்கிற அரச மரம். பாருங்கள், நாளைக்கு வந்து கண்டிப்பாக அது செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா 10லேருந்து 12 அந்த நேரம் தான் பித்ருக்கள் வந்து மரத்துக்கிட்ட வர, அதாவது அரச மரத்தில் தங்குற நேரம். அந்த 10லேருந்து 12 வரைக்கும் இருக்கிற அந்த நேரத்தில் நாளைக்கு சனிக்கிழமையாக இருந்தால் கூட அந்த நேரத்தை சுற்றக்கூடாது. சுற்றுறதுனா காலையில் இல்லை மாலை நேரத்தை சுற்றலாம், தொட்டு எல்லாம் பேசலாம். பட் இந்த 10லேருந்து 12 இருக்கு இல்லைங்களா, இந்த நேரத்தில் வந்து மரத்தை சுற்றி வரக்கூடாது. தெற்கு பார்த்து நின்றுட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி, பால், அப்புறம் சக்கரை போட்டுட்டு தெற்க பார்த்து நின்று மரத்துக்கு ஊற்றிட்டு ஓம் பித்ருவாய நம, ஓம் பித்ருவாய சாந்தி பவ அப்படின்னு சொல்லிட்டு மந்திரம் மட்டும் சொல்லிட்டு வரலாம். ஒரு 11 முறை மந்திரம் சொல்லிட்டு வாங்க. நாளைக்கு அதை சொல்லும்போது அதில் எள்ளும் போடணும். அந்த தண்ணியில் தண்ணி, பால், கொஞ்சமாக பால், எள் ஒரு சிட்டிக்கை, அதுக்கப்புறம் சர்க்கரை. இதை வந்து தெற்கு முகமாக நீங்கள் தெற்க பார்த்து ஊற்றிட்டு ஓம் பித்ராய நம, பித்ராய சாந்தி பவா அப்படின்னு சொல்கிற அந்த மந்திரத்தை சொல்லி 11 முறை சொல்லிட்டு சொல்லும்போது பித்ரு தோஷம் வந்து ரொம்ப குறையும், பித்ருக்கள் சாந்தி அடைவாங்க, நமக்கு வந்து வாழ்க்கையில் நல்லது நடக்கும். சரிங்களா? அந்த திதி கொடுக்கறது அதெல்லாம் வந்து நம்ம தனியாக அப்போ தர்ப்பணம் கொடுக்குறதெல்லாம். பட் இது நாளைக்கு செய்யும்போது வீட்டில் யார் வேணால் செய்யலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வந்து யார் வேணாலும் செய்யலாம். ஆண் பெண் எதுவும் வித்தியாசம் இல்லை. நாளைக்கு இது செய்யுங்க. அரச மரத்துக்கு நாளைக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? வாழ்க வளமுடன்.